நம்ம பிரெயின் 10% யூஸ் பண்ணுவோன்னு சொல்லுவாங்க. அது உண்மையா? பார்க்கலாமா? வெல்கம் டு பயோபைட்ஸ். இந்த மாதிரியான இன்ஃபர்மேட்டிவ் கண்டென்ட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம பிரெயின் 10% தான் யூஸ் பண்ணுவோம். இது உண்மையா? இல்லவே இல்லை. அது ரொம்ப பெரிய மித்து. நம்ம பிரெயின் ஆல்மோஸ்ட் ஃபுல்லாகவே வேலை செய்யும். டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ், அதாவது நம்ம பிரெயினில் டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ் இருக்கும். அது டிஃப்ரெண்ட் வேலையை பண்ணும். எக்ஸாம்பிளாக திங்க் பண்ணுறது, மெமரி, மூமெண்ட் எல்லாத்துக்குமே பிரெயின் ஆக்டிவ் இருக்குது. ஸோ நம்ம பிரெயின் வெறும் 10% தான்ப்பா வேலை செய்யும், மீதிலாம் வேலை செய்யாது, அதெல்லாம் கிடையவே கிடையாது. அதனால தான் நம்ம பிரெயின் பாடியில் எப்போவுமே நம்ம பாடியோட ஃபுல் எனர்ஜியில் 20% எனர்ஜியை நம்ம பிரெயின் தான் யூஸ் பண்ணுது, யூட்டிலைஸ் பண்ணுது. இது உங்கள் எத்தனை பேருக்கு தெரியும்? ஸோ பிரெயினை எப்போவுமே அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவ் கண்டென்ட்டுக்கு பயோபைட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.